மல்லியும் மழைத்துளியும் ஒரு பசுமையான கிராமம். அங்கே ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு குட்டிச் செடி ஒன்னு இருந்துச்சு. அதோட பெயர் மல்லி. மல்லி தினமும் காலை எழுந்ததும் அவளோட நண்பனான சூரியனுக்கு வணக்கம் சொல்லிருவா. அப்புறம் சூரியன் கூட ஜாலியா கதை பேசிட்டு இருப்பா. அன்னைக்கும் அவ மேல விழுந்த ஒளிய ரசிச்சுக்கிட்டே சூரியன் கிட்ட வணக்கம், சூரியனே, இன்னைக்கு நீ என்ன கதை சொல்லப் போறே அப்படின்னுட்டு காத்தோட நடனமாடிட்டே கதை பேச ஆரம்பிச்சா. பறவைகள் பாடுற சத்தத்தோட ஜாலியா ஆடிட்டே சூரியன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. அந்த காலை வேளையே ரொம்ப இனிமையா இருந்துச்சு. அப்போ திடீர்னு வானம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மேகமெல்லாம் சூரியனை மறைச்சிருச்சு. தன்னோட நண்பனுக்கு என்ன ஆச்சுன்னு பயந்துருச்சு மல்லி. அப்போ பக்கத்துல மேய்ஞ்சுகிட்டு இருந்த பசு, பயப்படாத மல்லி, இப்போ மழை வரப்போகுது. மழை வந்தாதான் நம்ம எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கும். தண்ணி கிடைச்சதுனா தான் நாம எல்லாரும் உயிர் வாழ முடியும் அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ ஒரு மழை துளி ஒன்னு மல்லி மேல விழுந்துச்சு. ஹாய், நான் தான் மழைத்துளி. உன் பேர் என்ன அப்படின்னு அந்த மழைத்துளி மல்லிகிட்ட கேட்டுச்சு. நான் மல்லி, எங்க எல்லாருக்கும் தண்ணீரை குடுக்கற உனக்கு ரொம்ப நன்றி. நீ என் கூட விளையாடுவியா அப்படின்னுச்சு. ஓகே பிரெண்ட் அப்படின்னுச்சு மழைத்துளி. அப்போ மழை அதிகமாயிருச்சு. மழைத்துளிய பார்த்து, உன் கூடவே உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டியா அப்படின்னுட்டு சிரிச்சது. மல்லி, மழையில எல்லா மரம் செடிகளும் பசுமையா வளர்ந்தது. கீரைகள், மிளகாய், தக்காளி எல்லாமே நல்லா வளர்ந்தன. ஒரு நாள் கிராமத்தில் மரம் நடும் விழா நடைபெற்றது. கிராம மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மரங்களை நட்டு வச்சாங்க. அப்போ அங்க வந்த பாட்டி கிட்ட மல்லி, எதுக்கு எல்லாரும் மரம் நட்டு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த பாட்டி, மரங்கள் நிறைய இருந்தாதான் மழை பெய்யும். மழை வந்தாதான் நீயும் நல்லா இருக்க முடியும். நாங்களும் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஓ, மரம் நிறைய இருந்தாதான் மழை நிறைய வருமா? அப்போ இன்னும் நிறைய மரங்களை நட்டு வைங்க, நாம எல்லாரும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சது மல்லி. நாமும் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், இயற்கைய காப்போம்